கிருஷ்ணா. தேங்க்யூ மச்சாஜி. ஹரே கேட்டேன். சர்வதாஸ் பிரபு டவுட் கேட்டேளா? ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஒரு சின்ன டவுட் தான். சொல்லுங்க. இந்த விஷ்ணு மாயங்கிறது புறசக்தியில இருந்து வருது இல்லையா மாதாஜி? ஆமா ஆமா, இப்போ பகவானோட அகசக்தியில புறசக்தி. அகசக்தியிலிருந்து வர்றது எல்லாமே தெய்வீக குணங்கள். ஆமா, எஸ். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி, தேங்க்யூ. ஓம் வாசுதேவாய, ஓம் நமோ வாசுதேவாய, ஓம் ஞானந்தலாச்சலகயா தஸ்மை சாபித்ரமயா சோதரகம் விஷ்ணுனா சிந்து தீனபந்து ஜெகத்பதி கோபிகா காந்தா ராதா வானுசுதேதே வாஞ்சா கல்பதருப்யஸ்ய கிருபா சிந்து ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ணபக்தி வேதாந்த ஸ்வாமி நமஸ்தே சரஸ்வதி கௌரவாணி சவுண்ட் சரியா கேட்கல. எல்லாருக்கும் கேக்குறதா? கிளியரா இல்ல, கேக்குது விட்டு விட்டு. அதுக்கு சொல்லுங்களேன். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ராதிகா மாதாஜி, உங்களோட இது நெட் கண்டினியூஸா ஹரே இல்ல. ஹரே 101வது ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய சந்திர ஜெய ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய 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 அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி 101 சொன்னேங்களா? 101ல இருந்தா சொல்லணும். ஓகே சரி, நம்ம படிச்சுன்னு போகலாமா? மாதாஜி வந்த உடனே இது பண்ணிக்கிட்டோம், ஏன்னா லைவ் போயிருக்கோம் இல்லையா, அது போயின்னு இருக்கு. தோமாரா கி காத்தா தோமாரா கிராமேரா குக்கூரா சேயி மோரா பிரியா அந்நிய ஜானரா குதூரா. டிரான்ஸ்லேஷன் மாதாஜி. படிக்கிறேன் மாதாஜி. மொழிபெயர்ப்பு. உங்களை பத்தி சொல்லவே வேணாம். உங்க ஊர்ல இருக்கிற ஒரு நாய் கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அப்புறம் மற்றவர்களை பத்தி என்ன சொல்ல இருக்கிறது? ஹரி போல். ஹரி கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தோமாரா எஸ் மாதாஜி. சாரி, तोमारा की हरे कृष्ण कथा माता जी। थैंक यू सो मच माता जी. हरे कृष्णा. तोमारा की कथा तोमारा ग्रामेरा कुकुरा தேயே மோரா பிரியா அந்நிய ஜானா ராஹு தூரா. இப்போ வந்து யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம் நம்ம? யாரை பத்தி பேசிட்டு இருக்கோம்? சைத்தன்ய படுது. குணராஜாவை பத்தி பேசிட்டு இருக்கோம் மாதாஜி. வெரி நைஸ். குணராஜா பத்தி பேசிட்டு இருக்கோம். சோ ஒரு நாய் அங்க இருக்கிறது கூட ரொம்ப டியர் டு மீ அப்படின்னு சொல்றாரு. இப்ப வந்து இப்ப நெக்ஸ்ட் இது எவ்வளவு தூரத்துக்கு நிஜம் ஆக போகுதுன்றத நம்ம ஸ்லோவா பாக்கணும். ரைட்? ஹரே கிருஷ்ணா. தபே ராமநாந்த ஆரா சத்ய ராஜா கானா பிரபுர சரணே கிச்சு கைல நிவேதனா. ஹரே கிருஷ்ணா. தபே ராமானந்த ஆரா சத்ய ராஜகானா பிரபுரே சரணே கிச்சு கைல நிவேதன. அதன் பின்னர் ராமானந்த வசுவும் சத்யராஜ கானும் ஸ்ரீ சைத்தன்ய பிரபுவின் தாமரை திருவடிகளில் சில வினாக்களை முன்வைத்தனர். கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமா. கிரஹஸ்தா விஷாய ஆமி கி மோரா சாதனே ஸ்ரீமுகே
அக்ஞாதாரா பிரபு நிவேதி சரணே. श्रीहस्त विजय श्री श्रीहस्त विषयी आमी किमोरा साधने श्रीमुखे आज्ञा करक प्रभु निवेदी चरणे. சத்யராஜ் கான் கூறினார், அன்புள்ள பிரபுவே, கிரகஸ்தனாகவும் பௌதிகவாதியாகவும் இருப்பதால் ஆன்மீக வாழ்வில் முன்னேறுவதற்கான வழிமுறையை நான் அறியேன். எனவே உங்களுடைய தாமரை திருவடிகளில் என்னை ஒப்படைத்து எனக்கு கட்டளையிடும்படி தங்களை வேண்டுகிறேன். சோ எனக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அவர் கேக்குறாரு. இப்ப வந்து எதுக்கோசரம்னா, நம்ம முக்கால்வாசி பேர் இங்க இருக்கிறவங்க எல்லாருமே கிரகஸ்த ஆசிரமில் இருக்காங்க, ரைட்? அதனால வந்து நம்மளுக்கு எப்பவுமே ஒரு டவுட் வரைக்கும். அதான் அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாணி சூன்யம் சொல்ல அனாவிருத்தம் தான் சொல்லியிருக்காங்க. சூன்யம் சொன்னா நம்மளுக்கு ஸ்கோப்பே இல்லை, கரெக்டா? அதனால வந்து அவர் சொல்றாரு, நான் வந்து எப்படி நான் அட்வான்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிரபு காஹேனா கிருஷ்ண சேவா வைஷ்ணவ சேவேனா நிரந்தர கிருஷ்ணா நாம சங்கீர்த்தனா. ஹரே கிருஷ்ணா. प्रभु कहेन कृष्ण सेवा वैष्णव सेवना निरंतर कर कृष्ण नाम संकीर्तना. ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு பதிலளித்தார், பகவான் கிருஷ்ணரின் திருநாமங்களை இடைவிடாமல் உச்சரிப்பீராக. எப்போதெல்லாம் சாத்தியமாகுமோ அப்போதெல்லாம் கிருஷ்ணருக்கும் அவரது பக்தர்களான வைஷ்ணவர்களுக்கும் சேவை செய்வீராக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் சொல்லிட்டாரு என்ன பண்ணணும்னு. நீ வந்து கண்டினியூஸா வைஷ்ணவ சேவை பண்ணணும். எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, அப்படின்னா எப்பெல்லாம் டைம் கிடைக்கச்சே பண்றது நம்ம எப்பவுமே வந்து கிருஷ்ணரோட நாமமை நம்ம பண்ணணும் அப்படின்னு. ஏன் கிருஷ்ணர் நாமம் பண்ணணும்னு சொல்றாரு? பகவானுடைய அந்த பேரை சொல்லும் பொழுது நம்ம பகவான் கிட்ட சரணடைஞ்சிருவோம், பக்தி நமக்கு ஏற்படும். ஓகே, பட் ஏன் கிருஷ்ணர்கிட்டயே நான் சேவை செஞ்சுட்டு இருக்கேன்? அப்ப ஏன் நான் பேரை சொல்லணும்? நான் கிருஷ்ணரோடயே இருக்கேன், ஆல்ரெடி நான் சேவை தான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்ப நான் ஏன் பேரை சொல்லணும்? பேர் சொன்னா நமக்கு வேற பௌதிக நினைவு எதுவுமே வராது. அவரை விட ஒரு நாமத்துக்கு தான் மகிமை. அதனாலதான் சித்திரலேகா மாதாஜி சூப்பர் மாதாஜி, சூப்பர். கலாவதி மாதாஜி, சித்திரலேகா மாதாஜி எல்லாம் ஸ்டீப் சடனா. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, மத்தவங்க எல்லாம் ஒரு பேஸ்ல போயிட்டு இருக்கோம், இவங்க 2 பேரும் சடனா ஒரு ஹை ஜம்ப் பண்ண மாதிரி எனக்கு ஒரு ஃபீலிங், ரைட்? வெரி பர்ஃபெக்ட் ஆன்சர். நாம வந்து கருணை தான் கிருஷ்ணரோட ஃபார்ம். அண்ட் 2வது ஃபார்முக்கும் நாமுக்கும் வித்தியாசமே இல்லை அப்படின்றதான் சொல்லுவாங்க. இது நான் உங்களுக்கு ஒரு கதை கூட சொல்லியிருக்கேன். ஹனுமான் வந்து இந்த மாதிரி வந்து ராம் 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 அப்படின்னு சொல்றச்சே அவர் வந்து ரொம்ப அப்படியே யாரா என்னோட டிவோட்டி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஆசையா அவர் போறச்சே அவன் வந்து ஒரு சைட்ல வந்து சிகரெட் பிடிச்சிட்டு அவன் இருப்பான், ரைட்? அவன் பார்த்த உடனே ரொம்ப ஹனுமானுக்கு சமக்கம் வந்துடும். பாரு, சிகரெட் பிடிக்கிறான், ஒரு சைட்ல பாத்ரூம் போயிட்டு இருப்பான், ஒரு சைட்ல சிகரெட் பிடிக்கிறான், இந்த மாதிரி போய் பண்றானேன்னு கோவத்துல வந்து அவன் எட்டி உதைப்பாரு. லைட்டா தான் உதைப்பாரு வச்சுக்கோங்க. ஆனா அவர் லைட்டா உதைச்சா எங்க யார் போவாங்கன்னு தெரியாது. அவர் என்ன ஆனாருன்னு தெரியல, எகிரி போயிட்டாராம். சரி, ஓகே, வேலை எல்லாம் முடிஞ்சுப்பா, நம்ம இந்த வருத்தத்தை போய் நம்ம பார்க்கணும் ராமரை, அப்பதான் என் வருத்தம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு ராமா அப்படின்னு அயோத்தியா போய் சொல்றச்சே ராமர் வந்து யூஸ்வலா இமீடியட்டா வருவார். இப்ப ஸ்லோவா வந்துட்டு இருக்காரு, வராமலாம் இருக்க மாட்டாரு. அதெல்லாம் நம்ம தான் கோவம் தான் மூஞ்சி தூக்கி வச்சுப்போம். சாமி எல்லாம் அப்படி பண்ண மாட்டாங்க, அதான் பியூட்டி. வராரு, ஆனா ஸ்லோவா வர்றாரு, அப்படி கொஞ்சம் நொண்டிட்டு. ஹனுமானுக்கு ஒண்ணுமே புரியல, யாரால இப்படி நடந்துச்சு சொல்லுங்க, நான் அவனை விடவே மாட்டேன். ராமர் அதெல்லாம் விடு அப்படின்னு. இல்ல, யாரால நடந்துச்சு அப்படின்னா, இது என்னோட டிவோட்டி. எப்படி ஒரு டிவோட்டி செய்ய முடியும் அப்படின்னா அவர் சொல்றாரு, நீ தானேப்பா என்ன எட்டி ஒத்துச்ச, நான் எப்படி நானா எப்போ அப்படின்னா, ஆமா, நீ என்ன எட்டி ஒத்துச்சேன்னா என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாதுன்றச்சதான் அப்ப அவருக்கு ஞாபகம் வருது. ராம் அப்படின்னு சொல்றச்சே என்ன ஆகுது, அந்த ராமரும் கிருஷ்ணா அப்படின்றச்சு கிருஷ்ணரும், ராமான்றச்சே ராமரும் முன்னாடி வந்து நிக்கிறாரு. அப்ப வந்து எட்டி ஒதுக்கறச்சே யாரை ஒட்டி ஒதுக்கிறாரு? அந்த பேரான அவரோட ஃபார்ம், ரைட்? ஏன்னா நாம பிரபுன்றவரும் ரொம்ப கருணை, அவர் வாங்குறாரு அந்த அடிய. அந்த நம்ம சொல்லுவோம் இல்லையா, நம்மளுக்கு கவசம் வேணும் வார்ல போறச்சே. நம்ம கலியுகத்துல ஆக்சுவலா நம்ம எப்பவுமே வார், அதனால அந்த கவசம் வேணும். ஒரு தடவை பேரை சொன்னாலும் அவ்வளவு புண்ணியம், ரைட்? அந்த புக்கை படிச்சுட்டு இருக்கேன் இப்போ, ரொம்ப பிடிச்சிச்சு. ரொம்ப ரேர் ரீடர்னா தெரியுதான் தெரியல, புரோக்கன் நேம்ஸ் அப்படின்னு. அத ரொம்ப பியூட்டிஃபுல்லா என்ன போட்டிருக்காங்கன்னா, அப்ப எதுக்கோசரம் நான் அந்த நேமை சொல்லணும்? ஒருத்தர் கேக்குறாரு, நம்ம மைண்ட்ல இருக்கிறதெல்லாம் அவர் சொல்றாரு, ஒரு ஃபாரினர். அவர் கேக்குறாரு இந்த மாதிரி, நான் ஏன் பேரை சொல்லணும் அப்படின்றாரு. இல்லப்பா, நம்ம சொன்னதெல்லாம் இது வரைக்கும் நம்மளுக்கு தெரியும், ஆன்சர் பண்ண. அவர் சொன்னாரு, ஒரு தடவை அந்த பேருக்கு கருணை இருக்கு இல்லையா, ஒரு தடவை சொன்னாலே அந்த பேர் வந்து ரொம்ப கிரேட் அப்படின்றச்சு. நான் டெய்லி சொல்லிட்டு இருக்கேனே,
ஏன் எனக்கு அந்த கருணை ஃபீல் பண்ணல, ஏன் எனக்கு அந்த அட்ராக்ஷன் வரல? கரெக்டா இல்லையா? நம்ம எல்லாம் சொல்றோமா இல்லையா டெய்லி? சொல்றோம் மாதாஜி. சொல்றோம். இப்ப அந்த கேள்வி நான் உங்களுக்கு கேட்க போறேன். அவன் தான் நான் வச்சுக்கோங்க. அப்ப ஏன் நம்மளுக்கு இன்னும் வரல? நம்ம வந்து இப்போ நம்ம வைதி சாதனையில இருக்கோம், நம்ம பிரேமைக்கு போகணும், நம்ம ராகானுகா கூட போக முடியலையே அப்படின்ற ஆர்வம் நம்மளுக்கு இருக்கு, லோபம் இருக்கு. ஆனா ஏன் நம்மளுக்கு அந்த உள்ளன்போட கூப்பிட்டீங்கன்னா ராதிகா மாதாஜின்னு கூப்பிட்ட உடனே வரீங்கல்ல, உள்ளன்போடு கூப்பிட்டா வரீங்கல்ல, அத மாதிரி தான். அப்ப நம்மள உள்ளன்போடு கூப்பிட்டு கூப்பிட்டா வருவாங்க. என்ன போர்டு? உள்ள அன்போடு அன்போட உள்ளத்துல அன்போட அன்போடு. எக்ஸலென்ட், வெரி நைஸ் சித்ரா மாதாஜி. சோ அன்போட அது நம்மளுக்கு மிஸ்ஸிங். என்ன மாதாஜி? அதெல்லாம் இல்ல மாதாஜி, நான் பிரேமையா பண்றேன். ஆனர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க கிருஷ்ணர். ஏன்னா நம்ம பிரேமையோட ஆஃபர் பண்றோம். ஆனா நம்ம வந்து பிரேமையோட பேரை கூப்பிடுறோமானா எனக்கு கொஞ்சம் சந்தேகம் தான். ஏன்னா நம்ம இப்படிதான் பண்ணுவோம் இல்லையா? நம்ம வந்து 1008 நினைக்கிறோம். இப்போ காலையில ஜபம் பண்றதுக்கு கூட நான் வந்து ஐயோ கிளாஸ் எடுக்கணுமே, ஐயோ ட்ரெயினை பிடிக்கணுமே, எப்போ கிளம்பணும், 6:30 கிளம்பணுமே, 6:30 கிளம்பணும்னா 6:30க்கு வண்டி வரணுமே, அது ஒரு வேளை வண்டி வரலன்னா என் பொண்ணு டிராப் பண்ணுவாளா, அவ டிராப் பண்ணானா வண்டி பெரிய வண்டி தான் இருக்கே, அவ திரும்ப தனியா வருவாளே, அது வரணுமா, அது டென்ஷன் கொடுக்கணுமா, இவர் இல்லையே கூட, இதெல்லாம் நிறைய திங்கிங் வரும். இப்போ இல்லையே அவர் ஊருக்கு போயிருக்காரு, அப்போ யார் வருவா, இப்படியெல்லாம் நம்ம திங்கிங் வரும். ஓகே, இப்போ வந்து இந்த திங்கிங் வந்து ஃபியூச்சரிஸ்டிக். இது ரெலவெண்ட் ஆனா ரொம்ப இரலவெண்ட். ஏன்னா வண்டி கூப்பிட்டு கேப் வரலன்னா அடுத்தது அதான் பண்ண போறேன். இதுக்கு நான் பிளானிங் பண்ண வேண்டிய தேவையே இல்லை. யாருக்காவது நான் இன்ஃபார்ம் பண்ணணுமா? இல்ல. அதே ரூம்ல தூங்கிட்டு இருக்கிற குழந்தைய எழுப்பிட்டு கூடுமா இந்தாமா அப்படின்னு சொல்லணும். ஆனா எதுக்கு நம்ம மைண்ட் வந்து இப்படி எதுதோ பாகுது. அப்ப வந்து கிருஷ்ணான்ற பேரு இப்ப 16 ரவுண்ட்ல இன்னைக்கு வந்து 12 ரவுண்ட் தான் முடிச்சேன் காலையில. இப்ப 12 ரவுண்ட்ல ஒரு தடவையாவது நான் கிருஷ்ணான்றது பிரேமையோட வந்துச்சா நான் இப்ப திங்க் பண்ணனா, பிரேமே விடுங்க, கவனத்தோட வந்துச்சானாலே எனக்கு ஆன்சர் இல்ல. ஓகே, இப்போ இந்த மாதிரி இப்போ அவர் கேட்கிறாரு, நான் உங்களுக்கு அந்த கேள்வி கேட்க போறேன். வாக்குவாதம். ஓகே, கவனத்தோட நான் பண்ணல, சந்தோஷம். ஆனா நாராயணா அப்படின்னு யாரோ ஒருத்தர் கூப்பிட்டாரு, யாரு அது? அஜாமிளன். அஜாமிலன். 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 நாராயணா அப்படின்னு ஒரு தடவை கூப்பிட்ட உடனே அவருக்கு லாபம் வந்துச்சு இல்லையா? நம்ம எவ்வளவோ பலமுறை கூப்பிடுவோமே, இத்தனைக்கும் அவர் நாராயணான்னு கூப்பிட்டது யாரு? பையன் அவன் வந்து மகனை பௌதிகத்திலேயே கூப்பிட்டாரு. இருக்கிறவர். மகனை கூப்பிட்டாரு. மகனும் பௌதிகம், அவரும் பௌதிகம், அவர் ரொம்ப தடிமரத்தத்துல இருக்கிறவர். அவர் கூப்பிட்ட உடனே அவருக்கு வந்துச்சே, அப்ப நான் இவ்வளவு தடவை கூப்பிடுறேனே, எனக்கு ஏன் வரல அப்படின்னு கேக்குறாரு. நீங்க ஆன்சர் பண்ணுங்க. மாதாஜி, அவரு நாராயணான்னு கூப்பிட்டப்பையும் அந்த கடவுளை நினைக்கலைனால அந்த நாமத்தை சொன்னார் மாதாஜி. ஓகே, இவரும் நாமத்தை தானே சொல்றோம் மாதாஜி. நாமத்தை சொன்னார் மாதாஜி. ஆனா வந்து முன்வினை பயன் மாதாஜி. அவர் முன்னாடி பட் எனக்கு அந்த முன்வினை எல்லாம் எனக்கு தெரியாது. ஓகே, மாதாஜி, நான் மாதாஜி நீங்க இப்ப கிருஷ்ணாராமான்னு சொல்லிட்டு தானே கிளம்பின்னு வந்துட்டு இருக்கீங்க. அதனால உங்களுக்கு போக போக வழி கிடைக்கிறது இல்ல கரெக்டா. எங்க போகணுமோ அது correct ஆ வழி கிடைக்கிறது இல்ல. 16 அதுதான் ரவுண்ட் பண்ற கிருஷ்ணரோட நம்மளுக்கு வரல. ஆனா அருள். அஜாமில ஒரே ஒரு தடவை நாராயணான் சம்பந்தம் இல்லாதவனுக்கு வந்துச்சே, இது என்ன நியாயம்? இதான் அது நமக்கும் எப்படி? வருது மாதாஜி, நமக்கும் அந்த அருள் கிடைக்கிறது மாதாஜி. நமக்கு போக போக வழி கிடைக்கிறது இல்ல, அதுவே பெரிய கருணை இல்லையா? நமக்கும் அது கிடைக்குது. ஆனா நமக்கு அது தெரியறது இல்ல மாதாஜி. நம்ம கிருஷ்ணான்னு நினைக்கிறப்ப கடவுள் கலாவதி மாதாஜி ஆன்சர் இஸ் பர்ஃபெக்ட். அதாவது நம்மளுக்கு வந்து தெரியறது இல்ல, ஆனா அஜாமுல்லாக்கு வந்து தெரியுது. அதே மாதிரி இன்னொரு மாதாஜி யார் சொன்னாங்க? முன்விலை. இதுவும் பிரேமா மாதாஜி சொன்னாங்க. ரெண்டுமே கிளப் ஆகுது. மூணாவது ஆங்கிள் என்ன பார்த்தோம்னா, நம்ம வந்து பாதி ஸ்டோரி தான் சொல்லுவோம். அதாவது நம்ம இங்கிலீஷ் படம் பார்க்கறச்சே வந்து அந்த லவர் சேர்றது காட்டுவாங்க. ராஜா கீழே வேலைக்காரி, இல்ல மகாராணி ஒரு பிச்சைக்காரன், இந்த மாதிரி எல்லாம். அதுக்கப்புறம் தி எண்ட் ஆயிடுது மூவி. அதுக்கப்புறம் வாட் ஹேப்பன்ட் அப்படின்னு நம்ம யாராவது பார்த்திருக்கோமா? தெரியாது. இப்போ எடுக்கிறாங்க. அந்த மாதிரி இருந்தா நம்மளுக்கு வந்து பார்க்கவே மாட்டோம். எதுக்கு அப்படின்னா, அதே மாதிரி அஜாமிலாது தி எண்ட் அப்படின்னு விட்டுட்டோமே தவிர, அந்த அஜாமிலாவோட தனி புக் பிரபுபாதா போட்டிருக்காரு. அந்த புக்கோட பேர் என்ன? செகண்ட் சான்ஸ். வெரி நைஸ். செகண்ட் சான்ஸ்னா என்ன புஷ்பா மாதாஜி அர்த்தம்? அடுத்து அடுத்த வாய்ப்பு. அடுத்த வாய்ப்பு. அதாவது இன்னொரு வாய்ப்பு. ராங் பத்மா மாதாஜி. அடுத்த பிறவி இல்ல, அடுத்த வாய்ப்பு. அடுத்த வாய்ப்பு, ரைட்? அவர் அடுத்த பிறவி எல்லாம் இல்ல. அஜாமிலா வந்து அவருக்கு வந்து நாராயணான்னு கூப்பிட்ட அப்புறம் என்ன ஆச்சு? விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? அவரை வந்து லோகத்துக்கு போய் யமதூதர்களும் வந்தாங்க மாதாஜி. யமதூதர்களும் வந்தாங்க, விஷ்ணு தூதர்களும் வந்தாங்க. அப்புறம் என்ன ஆச்சு? யமதூதர் வந்த பிறகுதான் அவர் பயந்து கூப்பிடுறாரு பையன் நேம். ஆமா, கரெக்ட். அதுக்கப்புறம் என்ன ஆச்சு? கன்க்ளூஷன் வாங்க, அங்கேயே இருக்கீங்க.
சித்ரா ரெண்டு பேருக்கு மாதாஜி டிஸ்கஸ் கிளம்பணும், நான் நடக்குது. கிளம்பணும். கோலத்துக்கு கூட்டின்னு போயிட்டாங்க மாதாஜி. விஷ்ணு விஷ்ணு தூதர்கள் கூட்டிட்டு போயிடுவாங்க. ஓகே, தப்பு. இல்ல ரெண்டு பேருக்கும் டிஸ்கஸ் பண்ணுது. இவன் பெரிய தவறு பண்ணிருக்காரு, அதனால நாங்க தான் வந்திருக்கோம்னா, இல்ல விஷ்ணு இல்ல எங்க கன்க்ளூஷன் வாங்க விஷ்ணு பிரபு, கன்க்ளூஷன் வாங்க. கண்டென்ட் தெரியும் எல்லாருக்கும். கன்க்ளூஷன் என்ன? அது யமராஜா வந்து வர சொல்லிடுறாரு. விஷ்ணு பேர் சொன்னா நீ வெளியே வந்துடணும், அங்க இருக்கக்கூடாதுன்ற மாதிரி ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து வெளியே வந்துடுறாங்க யமதூதர்கள். பர்ஃபெக்ட் ஜானகிராமன் பிரபு. அவங்க வந்து வெளில வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சு பிரபு? அது பிறகு அவருக்கு செகண்ட் சான்ஸ் மாதிரி கிடைக்குது. இது எவ்வளவு தப்பு பண்ணிக்கிறோம் நம்ம, அதனால நமக்கு பகவானே வந்து அருள் புரிஞ்சிருக்காரு. இனிமே வந்து அதுதான் பாயிண்ட். பிரபு சொல்லிட்டாரு பாருங்க, செகண்ட் சான்ஸ் கிடைக்குது. நான் தப்பு பண்ணியிருந்தாலும் பகவான் எவ்வளவு கருணையானவர் அப்படின்னு. அதனால நம்மளுக்கு ஒரு தடவை பிரச்சனை வரச்சையும் நம்ம ஆண்டவனே எனக்கு ஏன் பிரச்சனை கொடுத்த அப்படின்றத நினைக்க கூடாது. இதை விட பெரிய இதுதான் டிவோட்டிஸ் நினைப்பாங்க. பெரிய பிரச்சனை எனக்கு வந்ததே நீ காப்பாத்திட்ட. செகண்ட் சான்ஸ் அவருக்கு கிடைச்சு, அதனால அவர் வந்து ரிஷிகேஷுக்கு போயிட்டு அவரு யக்னம் பண்ணி பியூரிஃபை ஆயிட்டு அதுக்கப்புறம் தான் கோலோகா போனார். உடனே போல. அதனாலதான் செகண்ட் சான்ஸ்ன்னு. அதே மாதிரி கிருஷ்ணரும் நம்மளுக்கு நிறைய சான்ஸ் கொடுத்துட்டு இருக்காரு. நம்ம அஜாமிலாது பாக்குறோம். நம்மளுக்கு நமக்கு அங்க போனோம்னா நம்மளோட லிஸ்ட் கொஞ்சம் உட்காந்து திங்க் பண்ணோம்னா நம்ம எவ்வளோ தப்புக்கள் இந்த ஜென்மத்துல பண்ணதை விடுங்க, ப்ரீவியஸ் ஜென்மத்துல பண்ணதும். நாமனிஷ்ட பிரபு ஒரு கான்டெக்ட்ல சொல்லிட்டு இருந்தாரு என்கிட்ட, பிரபு யூ நோ வை திஸ் இஸ் ஹேப்பனிங். எஸ் பிரபு, ப்ரீவியஸ் ஜென்ம கர்மா. சிரிச்சிட்டு சொன்னாரு, ஹூ டோல் திஸ் ஜென்மா நோ கர்மா வீவ் டன், திஸ் ஜென்மா கர்மா ஆல்சோ இஸ் கெட்டிங் ஆடட் அப்படின்னாரு. அந்த மாதிரி நம்ம இந்த ஜென்மத்திலயும் கர்மா தெரிஞ்சோ தெரியாமலையோ நிறைய தெரிஞ்சே பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றத பாக்குறோம். சோ அதனால நாம பிரபு வந்து கருணையானவர், மோர் கருணை தேன் கிருஷ்ணர். அதனால நாம பிரபுவுக்கும் நம்ம ரிலேஷன்ஷிப்போட கூப்பிடணும். கிருஷ்ணர் போட்டோ பார்த்தா என்ன பிரேம வருதோ நாமர் போட்டோக்கும் அதே வரணும் அப்படின்னு. இப்ப வந்து சத்ய ராஜா பாலி வைஷ்ணவா சனிப கே மானி கே வைஷ்ணவ காஹா தாரா சாமானிய லோக்ஷனே. ஹரே கிருஷ்ணா. சத்ய ராஜா பாலே வைஷ்ணவ சீனி பகைமானி கே வைஷ்ணவே கத காந்திர சாமானிய லட்சணி. மொழிபெயர்ப்பு. இதை கேட்ட சத்யராஜா, ஒரு வைஷ்ணவரை நான் எப்படி அடையாளம் காண்பது? தயவு செய்து ஒரு வைஷ்ணவர் என்றால் என்ன என்று எனக்கு தெரியப்படுத்துங்கள். அவருடைய பொதுவான அறிகுறிகள் என்ன என்று கூறுங்கள். ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். ஸோ வைஷ்ணவாவோட இது என்ன அப்படின்னு இதோட நம்ம ஸ்டாப் பண்ணிடணும். மாதாஜி கிளம்பணும், நானும் கிளம்புறேன். அதனால வாஞ்சா கல்பதருபிஷ்ட கிருபா சிந்துபியை வச்ச பதிதா நான் பாவனிபியோ வைஷ்ணவிபியோ நமோ நம. அனந்த கோட்டி வைஷ்ணவி ஜெய். ஸ்ரீலா பிரபுபாத் ஜெய். நாமாச்சாரியா ஹரிதாஸ் டாக்கூர் ஜெய். ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா.